வீடியோல ஜாப்ஸ் இன்டீரியர் டிசைனையும் அழகா இருக்கணும்னு சொன்னாருன்னு பார்த்தோம்ல. அதனால வந்த பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? The screws. Apple engineers அந்த சர்க்யூட்டை அழகுபடுத்த ரிப்பேரே பண்ண முடியாத அளவுக்கு காம்ப்ளெக்ஸா மாத்திட்டாங்க. டிசைனுக்காக நார்மல் ஸ்க்ரூஸை தூக்கிட்டு யாருக்குமே கிடைக்காத பென்டலூப் ஸ்க்ரூஸை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. ஆப்பிள தவிர வேற யாரும் உள்ள கை வைக்க கூடாதுன்னு நினைச்சாரு. இந்த பெர்ஃபெக்ஷன் தான் உங்க ஐபோனை பிரீமியமா வச்சிருக்கு. ஆனா ரிப்பேர்னு வரும்போது தான் அதான் பெரிய ஹெட்டேக்கே. ஸ்டீவ் ஜாப்ஸ் உள்ள இருக்கிற பார்ட்ஸ் அழகா இருக்கணும்னு நினைச்சாரு. நாங்க நம்ம டெக்ஸ்டவ்ல அந்த இன்டர்னல் பியூட்டியை சரியா ஃபிக்ஸ் பண்ணதா ஸ்பெஷலைஸ்டு டூல்ஸ் வச்சிருக்கோம். அதான் நம்ம கிட்ட சர்வீஸ் கொடுக்கும்போது ஒரிஜினல் பார்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பர்ட் ஹேண்ட்லிங்கோட உங்க ஐபோன் புது பெர்ஃபெக்ஷனோட கிடைக்கும். எனி ஐபோன் ரிலேட்டட் சர்வீசஸ் உடனே டெக்ஸ்டவ்க்கு வாங்க. Follow us for more iPhone secrets.